அக்ரிகல்ச்சர் இந்தியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செல்வகுமார். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக லான்ச் ஆன சொனாலிகா டைகர் GT30. சொனாலிக்காவில் டைகர் சீரீஸில் 30 HP கேட்டகரியில் மினி சீரீஸில் வரக்கூடிய இந்த புது மாடல் டிராக்டரை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. என்னென்ன அப்டேட் வந்து 30 HP கொடுத்துருக்காங்க, என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதோட லுக்கு பாருங்கள், செமையான லுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் லுக் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. லுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு டைகர் லுக்கு வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஹை பீம் லோ பீம் ப்ரொஜெக்ஷனோட பார்த்தீங்கன்னா ஏரோடைனமிக் டிசைனில் பார்த்தீங்கன்னா இதோட பானட் டிசைன் வந்து இருக்குது. பானட்டும் பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் பெயிண்டோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீலில் வந்து கொடுத்துருக்காங்க. பானட் பாருங்கள் சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் லுக் பார்த்தீங்கன்னா செமையான லுக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் லுக் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஏர் வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வென்டிலேஷன் இருக்கும். இது பானட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டலில் கொடுத்துருக்காங்க. ஒன் பீஸ் பானட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஜினை வந்து நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். பானட்டோட ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா கீ மூலமாக ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓப்பனிங் பொசிஷன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்ல ஒரு ஓப்பனிங் பொசிஷனில் இருக்குது. இன்ஜினுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஏர் வென்டிலேஷன் இருக்கிற மாதிரி பானட் வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நீட்டாக இருக்குது. ஃப்ரண்ட் லுக் பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டோ ஹுக் பாயிண்ட் இருக்குங்க. அடுத்து சேஸ் ஃபிட் இருக்கும். வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக 30 kg வெயிட் வந்து கொடுத்துருக்காங்க. 15 கிலோ 2 பீஸ் வெயிட் இருக்கும். அதுக்கடுத்து சேஸ் இருக்கும், பேட்ரி, ரேடியேட்டர், இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஜினுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. ரேடியேட்டர் நல்லா ஒரு ஏர் வென்டிலேஷனோட இருக்கக்கூடிய ரேடியேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான ரிசர்வேர் இங்கே இருக்கும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா இதில் 3 சிலிண்டர் மிட்சுபிஷியோட இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. 1.3 லிட்டர் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 1318 cc இருக்கக்கூடிய இன்ஜின் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதில் உங்களுக்கு மேக்ஸிமம் டார்க் பார்த்தீங்கன்னா 81 Nm டார்க் வந்து ஜென்ரேட் ஆகுதுங்க. இதோட ரேட்டட் RPM பார்க்குறப்போ 3200 RPM. இதில் PTHP பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 HP வருதுங்க. PTHP 30 HPயில் உங்களுக்கு 25 HP PTHP வருது. அதோட SFC இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ரேட்டட் RPM அதிகமாகிறதுனால SFC வேல்யூ வந்து கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தெரியுங்க. ஆனால் SFC வேல்யூ பார்த்தீங்கன்னா டீசெண்டான வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபியூயல் மைலேஜ் இருக்கும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க. அதுக்கான பம்பு டீசல் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இதில் இன்லைன் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. மிட்சுபிஷியோட அவங்களோட ஓன் மேக் பம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஃபில்டர் எலமெண்ட் இருக்கும். இன்ஜின் ஆயில் ஃபில்ட்ரு, டிப்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணணும்னா இன்ஜினை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணுன்னா மேலே ஏறி உட்காந்து கிளச்சை எங்கேஜ் பண்ணாதான் சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஃபீட்பேக்கை வச்சு சேஃப்டிக்காக கிளச்சை எங்கேஜ் பண்ணாதான் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா இதில் பக்காவான இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டீசல் மைலேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குறைய சொல்ல முடியாதுங்க. எல்லா யூசேஜ்லேயும் பக்காவான மைலேஜ் வந்து கொடுக்கும். அந்த மாதிரி சீரீஸில் இருக்கக்கூடிய இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸாஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் ட்ராப் ஸ்டைல் இருக்கும். சின்ன தோப்புக்குள்ளே சின்ன இடத்துலலாம் ஓட்டுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாஸ்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக கீழே கொடுத்துருக்காங்க. அது நல்லா நீட்டாக இருக்குங்க. நல்லா ஒரு நீட்டான பொசிஷனில் கொடுத்துருக்காங்க. ஏர் ஃபில்டர் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இதில் ட்ரை டைப்பில் கொடுத்துருப்பாங்க. வித் கிளாக்கிங் சென்சாரோட இருக்கும். அது நல்லா நீட்டாக இருக்குது. இதுக்கான டீசல் டேங்க் பார்த்தீங்கன்னா இன்ஜின் செக்ஷனுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 லிட்டரு ஃபைபரில் கொடுத்துருக்காங்க. இதோட டேங்க் பார்த்தீங்கன்னா டேங்க் மெட்டீரியல். அடுத்து ஃப்ரண்ட் ஆக்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொனாலிக்கானவே இது வேறு விதமாக இருக்கும். ஆக்சில் டைப் பார்த்தீங்கன்னா இதில் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆக்சில் டைப் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸாக அதிகமாக இருக்கும். ஆக்சில் டைப்பே வேறுங்க. ஃபுல்லாக ஹெவி டியூட்டியில் கொடுத்துருக்காங்க. ஆக்சில் சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹெவி டியூட்டியாக இருக்குன்னு. ஃபுல் ஹெவி டியூட்டியில் கொடுத்துருக்காங்க. ஆக்சில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி சீல் டைப் டபுள் கீர் டைப் கொடுத்துருப்பாங்க. இதில் ஆக்சில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி டியூட்டியாக இருக்குது. இதுக்கான ப்ரீத்தர் யூனிட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். உள் கடை கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆக்சில் கிரவுண்ட் கிட்ட கொடுத்துருப்பாங்க. அது டேமேஜ் ஆகாமல் இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஃபிட் பண்ணிக்கிற ஹவுசிங்குள்ளே போகிற மாதிரி ப்ரீத்தர் யூனிட் அது நல்லா நீட்டான ஒரு பிஸ்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். நல்லா ஒரு லென்த்தான பம்போட கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் யூனிட் பார்த்தீங்கன்னா அது நல்லா நீட்டாக இருக்குங்க. இதுக்கு டர்னிங் ரேடியஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு.
டர்னிங் ரேடியஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டர்னிங் ரேடியஸோடு இருக்கக்கூடிய ஸ்டேரிங் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்குது டர்னிங் ரேடியஸ் பார்த்தீங்கன்னா. இந்த டைப் ஆக்சில் கொடுக்குறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா மினி டிராக்டரில் சின்ன சின்ன இடத்துல யூஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு டர்னிங் ரேடியஸ் நல்லா இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஆக்சில் வந்து கொடுப்பாங்க. ஸ்டியரிங் பம்ப் லென்த்தும் நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு டர்னிங் ரேடியஸ் இருக்கும், பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. ஆக்சில் ஃபுல் ஹெவி டியூட்டிங்க. 30 ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி 30 ஹெச்பி 40 ஹெச்பி கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்சில் ஹெவி டியூட்டி பார்த்தீங்க அந்தளவுக்கு ஒரு ஹெவியாக கொடுத்துருக்காங்க. கீழே ட்ரைவ் சாஃப்ட் இருக்கும். ட்ரைவ் சாஃப்ட்டும் பாருங்கள், அது நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு 2 இடத்துல கிரீஸ் பாயிண்ட் இருக்கும். அது ஷோரூமில் உங்களுக்கு கரெக்டாக மெக்கானிக் வச்சு பார்த்துங்க. மேலேருந்து வருது பாருங்கள், டேரெக்டாக கீர் பாக்ஸ்லேருந்து வரும். அதுவும் நல்லா ஹெவி டியூட்டியாக இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம குறைய சொல்ல முடியாதுங்க. நல்லா ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்க்குறப்போ உங்களுக்கு 1 ஃபீட் இருக்குங்க. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸு ஒரு அடி வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சால்டான கிரவுண்ட் கிளியரன்ஸு. இதோட அகலன்னு பார்க்குறப்போ உங்களுக்கு 3.5 அடி இருக்குங்க டிராக்டரோட அகலம். இதோட ஓவரால் லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 அடிங்க. அதே மாதிரி இந்த டிராக்டரோட வீல் பேஸ்ன்னு பார்க்குறப்போ டிராக்டரோட ஃப்ரண்ட் ஆக்சில் சென்டர்லேருந்து பேக் ஆக்சில் சென்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 அடி இருக்குது. இதோட வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆப்ரேட்டர் ஸ்பேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆப்ரேட்டர் சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா ஃபெண்டர் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க. சைட்லலாம் பிளாஸ்டிக்லலாம் நீட்டாக ஒரு கார்டு மாதிரி கொடுத்து ஆப்ரேட்டரோட சேஃப்டி பார்த்தீங்கன்னா இதில் பக்காவாக இருக்குங்க கொடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா 2 சைடு இருக்கும். ஆப்ரேட்டர் ஸ்பேஸ் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு மேலே ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சைடுமே ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துக்கிறாங்க. ஆப்ரேட்டர் சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா ஃபுல் மட்கார்ட் டிசைனில் இருக்கும். ஃபெண்டர் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாக கொடுத்துக்கிறாங்க. அதுவும் நல்லா நீட்டாக கொடுத்துக்கிறாங்க. ஆப்ரேட்டருக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சேஃப்டி மெயின்டைன் பண்ணிக்கிறாங்கன்னு பாருங்கள், நீட்டாக இருக்கும். சீட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான சீட்டிங் கொடுத்துக்கிறாங்க. நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும். நல்லா வெயிட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். வெயிட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருக்கும். உங்களுக்கு பக்காவாக இருக்குது. சீட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஸ்லாட் எல்லாம் கொடுத்துக்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டரோட ஹைட்டு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா நீட்டாக கொடுத்துக்கிறாங்க. கீர் அரேஞ்ச்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்கும். காலில் எதுவுமே இடிக்காதுங்க, அந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. பெடல் அரேஞ்ச்மெண்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆப்ரேட்டர் வியூ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, நீட்டாக இருக்கும். நீட்டான டிசைனில் வந்து கொடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு கிளஸ்டர் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ஒரு நியூ டிசைனில் பார்த்தீங்கன்னா சொனாலிக்கில் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு ஆர்பிஎம் ஹவர்ஸு ஓடோமீட்டர் மட்டும் உங்களுக்கு டிஜிட்டலில் இருக்கும், பியூர் எலக்ட்ரானிக்ஸில் இருக்கும். மித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனலாக் டைப்பில் இருக்கும். டெம்பரேச்சரு ஃபியூயல் லெவலு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் ஆகுங்க. வார்னிங் சென்சார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக மென்ஷன் ஆகும். கிளஸ்டருக்கு பக்கத்தில் உங்களுக்கு ஸ்டேரிங் வீல் இருக்கும். ஸ்டேரிங் வீல் நல்லா நீட்டான ஒரு டீசெண்டான ஸ்டைலில் இருக்குங்க. அதோட உங்களுக்கு அசர்ட் லைட் சுவிட்ச் இருக்கும். அடிஷ்னலாக சுவிட்ச் வேணுன்னா நீங்கள் அடிஷ்னல் சுவிட்ச் வைக்கிறதுக்கான ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் த்ராட்டிலிங் இருக்கும். லைட்டிங் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. கீ போடுற போர்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். அது நல்லா நீட்டாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளச் அண்ட் பிரேக் பெடல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கிளச் அண்ட் பிரேக் பெடல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மலாக வர மினி டிராக்டரை விட பார்த்தீங்கன்னா இதில் வர கிளச் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸுங்க. கிளச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹவுசிங்கை பார்த்தாவே தெரியும் அந்தளவுக்கு ஹெவி டியூட்டியாக இருக்குன்னு. நல்லா ஒரு பெரிய சைஸ் கிளச்சு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிளச்சு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இதில் டைஃப்ராம் டைப்பில் ஸ்ப்ரிங் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. கிளச்சு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லைஃப் டைம் வந்து நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி கிளச் மெட்டீரியல் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா நீட்டாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மினி டிராக்டர்லேயே எந்த ஒரு பிராண்ட்லேயுமே இல்லைங்க. அந்தளவுக்கு ஒரு அப்டேட் வந்து கொண்டு வந்துருக்காங்க. இதில் உங்களுக்கு கீர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12+4 அந்த ரேஞ்சோட வரும். இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ரேஞ்சு, ஒரு ரிவர்ஸ் ரேஞ்ச் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா லோ ஹை ரேஞ்சு கொடுத்துருப்பாங்க. அது போக அடிஷ்னலாக ஒரு லோ ஹை ரேஞ்சு பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்துருக்காங்க. இதோட பிடிஓலேயே உங்களுக்கு 4 ஸ்பீடு இருக்கும். 540 எக்கனமி நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. 4 ஸ்பீடு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லோ ஹை ஃபெண்டர் ஒர்க்கில் சைடில் கொடுத்துருப்பாங்க. இந்த லோ ஹை நீங்கள் செலக்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக இன்னும் 2 ஸ்பீடு வந்து ஆட் ஆகும். அந்த ஸ்பீட் சார்ட்டை வந்து நான் மென்ஷன் பண்ணுறேங்க, வீடியோவில் உங்களுக்கு வந்து லிங்க் பண்ணுறேன். சரி நான் 99 இதில் உங்களுக்கு லோ ஹை நீங்கள் வேரி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா லோ கியரில் ரொம்பவுமே ஸ்லோவான ஸ்பீடுன்னு பார்க்குறப்போ 1.5 கிலோமீட்டர்,
அதே மாதிரி ஹையஸ்ட் ஸ்பீடுன்னு பார்க்குறப்ப ஹை கியரில் ஆப்ரேட் பண்ணுறப்போ உங்களுக்கு 22 கிலோமீட்டர் வந்து போகும் ரேட்டட் ஆர்பிஎம்மில். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கீர் ஸ்பீடு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் உங்களுக்கு கீர் ஆப்ஷன் வந்து பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. ரொட்டாவேட்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஏரியா போய் ரொட்டாவேட்டர் அதே மாதிரி லோ கீரில் ஆப்ரேட் பண்ணக்கூடிய இம்ப்ளிமெண்ட்ஸ் எந்த இம்ப்ளிமெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் வந்து செட் ஆகுங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பக்காவான கீர் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. கீரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்குங்க ஆப்ரேட் பண்ணுறதுக்கு. சும்மா கை வச்சா விழுகுதுங்க அந்த மாதிரி இருக்குது. நல்லா ஸ்மூத்தாக இருக்குது கீர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா. இந்த மெயின் ரேஞ்ச் மட்டும் உங்களுக்கு கான்ஸ்டன்ட் மெஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது கீர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா. நல்லா ஒரு பக்காவான கீர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. பிடிஓலேயும் உங்களுக்கு 4 ஸ்பீடு இருக்குங்க. மெயின் ரேஞ்சு கீரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 12 ஃபார்வேர்டு 4 ரிவர்ஸ் அந்த மாதிரி கீர் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. பக்காவான கீர் பாக்ஸுங்க. உங்களுக்கு எல்லா அப்ளிகேஷனுக்கும் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். அதுக்கப்புறம் கீர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் ஆன் ஆஃப் வந்து இங்கே இருக்கும். டிஃப்ரென்ஷியல் லாக் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து ஹைட்ராலிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு கீர் ஆயில் பம்ப் வந்து கொடுத்துருப்பாங்க. கீர் ஆயில் பம்ப் மூலமாக பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்க்கும் ஹைட்ராலிக் பின்னாடி ஹிச் ஒர்க் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்ராலிக்ஸ் வந்து ஃபங்க்ஷன் இருக்கும். ஹைட்ராலிக் ஃப்ளோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா ஸ்டேரிங் ஆப்ரேட் பண்ணாமல் எந்த ஒரு டிராக்டர்லையும் ஹைட்ராலிக் ஃப்ளோ வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்டேரிங்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணாவே தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ ஹைட்ராலிக் ஃப்ளோ ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 LBM பக்கமாக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளோ ரேட்டோட இருக்கக்கூடிய ஆயில் ஃப்ளோ ரேட்டோட இருக்கக்கூடிய ஹைட்ராலிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஹைட்ராலிக்ஸ் ஆயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக கீர் பாக்ஸ்லேருந்து எடுத்துருப்பாங்க. லைவ் ஹைட்ராலிக்ஸு ஃபில்டர் எலமெண்ட் இங்கே ஒரு மேக்னெட்டிக் ஃபில்டர் வந்து இருக்குங்க. உள்ள ஒரு இன்னொரு ஃபில்டர் பார்த்தீங்கன்னா ஆயில் சம்பாகிற இடத்துல கொடுத்துருப்பாங்க. கீர் பாக்ஸ்க்குள்ளே கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபில்டர் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஹைட்ராலிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்குது. பொசிஷன் டிராஃப்ட் லிவர் இருக்கும். அது நல்லா பக்காவாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டிராஃப்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட்டு இந்த கஸ்டமர் இந்த யூசர் பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் எல்லாம் வாங்கிட்டாங்கன்னா ஹைட்ராலிக் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். எல்லாம் பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரியர் ஆக்சிலுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபெண்டர் ஒர்க்லாம் நல்லா ஃபுல் ஃபெண்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குங்க, ஸ்டைலாகவும் இருக்குது பார்த்தா. இதில் உங்களுக்கு ரியரில் டயர் பார்த்தீங்கன்னா 8.3க்கு 20 இருக்கும். 8.3க்கு 20ங்கிற டயர் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6க்கு 12ங்கிற சைஸ் இருக்கும். ஸ்டாண்டர்டான ஒரே சைஸு. ரியரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக தேவைன்னா 9.5க்கு 20 அந்த சைஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அதிகமான இம்ப்ளிமெண்ட் கல்டிவேட்டர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிற கஸ்டமர் வந்து 9.5 வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதில் உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக 8.3க்கு 20ங்கிற சைஸ் வரும். அதே மாதிரி யூசேஜுக்கு தகுந்த மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா அகலத்தை வந்து அதிகம் பண்ணி கூட்டிக்கலாம். இப்போ 3.4 அடி இருக்குது அகலம் பார்த்தீங்கன்னா. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4.4 அடி வரைக்கும் ஒரு அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பின்னாடி அகலம் பண்ணி கம்மி பண்ணிக்கலாம். டயர் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டயர் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ரியர் ஆக்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புல்கீர் ஆக்சில் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெவி டியூட்டி ஆக்சில் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. நல்லா ஹெவி டியூட்டியாக இருக்குது. ஆக்சில் சாஃப்டெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹெவி டியூட்டியாக இருக்குன்னு. உங்களுக்கு டார்க் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் அவுட்புட் இருக்கும். இந்த ஆக்சிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சடனான டார்க் அவுட்புட் இருக்கும். நல்ல ஒரு கிரிப்பு வந்து கிடைக்குங்க. அந்த மாதிரி தான் ஆக்சில் ஒர்க்கெலாம் கொடுத்துருக்காங்க ரியர் ஆக்சில். அடுத்து ஹைட்ராலிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் கேட்டகரி 1 ஹைட்ராலிக்ஸ் இருக்குங்க. லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 750 கிலோ லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவி டியூட்டியாக இருக்கும் ஹிச் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும். சொனாலிக்காவில் வரக்கூடிய டிராக்டர் மற்ற பிராண்ட் டிராக்டர் மற்ற மாடலை கம்பேர் பண்ணுறப்போ இதில் வரக்கூடிய பாக்ஸ் அசம்பிளியாக இருக்கட்டும், இல்லை லோயர் லிங்காக இருக்கட்டும், ட்ராபாராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டியாக இருக்குது. 30 HPக்கு உண்டான அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி டியூட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த பால் சைஸ் எல்லாம் பெருசாக இருக்கும். லிஃப்ட் ஆர்ம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹெவி டியூட்டியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாக்ஸ் அசம்பிளி அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2 சைடு இருக்கும். 2 சைடும் கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு லாக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது நல்லா நீட்டாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார் டைப்பில் இருக்கும், த்ரெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா ஹெவி டியூட்டியாக இருக்குங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெயில் பெட் வந்துடும், ட்ரெய்லர் ஹூக் பெட் வந்துடும். ட்ராபாரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக வந்துடும். டாப்லிங் பெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஹோல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. டம்மி சென்சிங், லோ சென்சிங், ஹை சென்சிங் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஹைட்ராலிக் ADDC பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரம் இம்ப்ளிமெண்ட் வந்துச்சுன்னா கஸ்டமர்கிட்ட வந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் காமிக்கிறோம். அதே மாதிரி இன்டர்கல்டிவேஷனில் PTO பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது, இன்டர்கல்டிவேஷனில் மற்ற யூசேஜில் எப்படி டர்னிங் ரேடியஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் காமிக்கிறேங்க. PTO அவுட்புட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா பின்னாடி ஹெவி டியூட்டியை கொடுத்துருக்காங்க.
பின்னாடி விசிபிலிட்டி உங்களுக்கு நல்லாயிருக்கும். சீட்டில் உட்காந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விசிபிலிட்டி கிடைக்குங்க. பின்னாடி எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. திரும்பி பார்த்தா எல்லாமே நீட்டாக தெரியுங்க. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ரியரில் ஒர்க்கிங் லேம்ப் இருக்கும். டெயில் லேம்ப்பு உங்களுக்கு எல்இடியில் கொடுத்துருக்குறாங்க. நீட்டாக இருக்கும். இண்டிகேட்டர், பிரேக் லைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்குங்க. மேலும் இந்த சொனாலிக்காவில் மினி டிராக்டர் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த டிராக்டர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேலும் மினி டிராக்டர் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கீழே ஷேர் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டிராக்டரோட எல்லா இம்ப்ளிமெண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் தெளிவாக பண்ணுறேங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை தட்டி விட்டுங்க. மேலும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான வீடியோ பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.